ஹாய் ஆல். இன்றைக்கி நம்ம தேங்காய் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் சாதத்துக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் நான் ஒரு 1/4 மூடி எடுத்துட்டுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, தேங்காய் எண்ணெய், இதில் வேர்க்கடலையும் கேஷ்யூவும் இருக்குது. தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை ஒரு 10, இதில் ஒவ்வொரு டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் 3த்தையும் போட்டுருக்கேன். பெருங்காயம். இப்போ முதல்ல நம்ம தேங்காயும் இந்த கொத்தமல்லியும் அரைச்சிடலாம். இந்த கொத்தமல்லி எதுக்கு சேர்த்துட்டுருக்கேன்னா, அந்த தேங்காய் சாதத்துக்கு இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதனால் இதையும் சேர்த்து நான் அரைச்சிட்டு இருக்கேன். இப்போது இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். முதல்ல இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் 3மே போட்டாச்சு. 3த்தையுமே வதக்கிக்கலாம். இது குக்கிங் ஆயிலில் கூட அதை பண்ணலாம். ஆனால் எங்கள் அம்மா இதில் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுவாள். ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால் நானும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த கேஷ்யூவும் வேர்க்கடலை இதை போட்டுடலாம். வாசனையாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதுனால இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு எல்லாம். இப்போது இந்த தேங்காவை போட்டுடலாம். நல்லா வதங்கிட்டு இப்போது வேணுங்கிற அளவு உப்பு. இதில் இப்போ வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் சாதத்தில் வேணுங்கிற அளவு அப்புறமா சேர்த்துக்கலாம். வேணும்னா முன்னாடியே மொத்தமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இந்த சாதம் நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நீங்கள் கலந்த சாதம் மாதிரி பண்ண போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே சாதம் வச்சுக்கிறது பெட்டர். இல்லைன்னா குழஞ்சி ஒரு மாதிரி ஒன்று ஒட்டிக்கும். ஸோ முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருங்க சாதத்தை. இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன் ஒரு வாசனைக்கு. இப்போ இந்த சாதத்தை நம்ம அந்த மிக்ஸ்சரில் கொட்டிடலாம். ஸோ இது இப்போ கலந்தாச்சு. நார்மலாக இதில் நெய் ஊற்றலாம். அப்படி இல்லைனாக்க நல்லெண்ணெய் கூட சில பேர் ஊற்றிப்பாங்க. ஸோ நல்லெண்ணெயும் ஊற்றி கலரலாம். இப்போ இந்த தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுது. இது கொத்தமல்லியை தேங்காயோடு அரைச்சதுனால இந்த க்ரீன் கலரில் இருக்குது. இதை நீங்கள் நறுக்கியும் போட்டுக்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி பண்ணாக்க இன்னும் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிள் டிஷ் இது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். டூ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.